ஆமாம் என்ன அந்த வீணாக போன மிஸ்டர் மீட்டர் ரொம்ப நேரமாக இன்னும் இங்கே இருக்கா டே எங்கே சரி இப்போ சந்துக்குள்ள வந்து ஒளிஞ்சிருக்கேன் கண்டிப்பாக கண்டுபிடிக்க மாட்டாரே மக்களே இந்த மிஸ்டர் மீட்டர் அநியாயமாக ஏமாத்தினான் இது என்ன பிரமாதம் இது விட பெசலைட் ஒன்று இருக்கு கூவிடா என்ன இங்கே பண்ணி எங்கே பண்ணி கூப்பிட்டுருக்கீங்க வணக்கம் மக்களே இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிஸ்டர் மீட்டர் ஹெலிகாப்டர் எஸ்கேப் தான் பண்ண போறோம் போன வீடியோல பண்ண மெயின் ரோட் எஸ்கேப் பண்ணியிருப்போம் இப்போ என்ன பண்ணுவோம் நார பண்ணி சாவி விடுறோம் சரி நான் இப்போ கண்ணு தெரியாது அது மட்டும் நல்லா புரியுது அதாவது மக்களே ஒரு பர்சன்ட்ல ரொம்ப கொடூரமான கைதிலாம் இடத்துல அடைச்சிருப்பாங்கல்ல அந்த கதை நம்ம திறக்க போகிறோம் உள்ள போய் ஒரு ஜெயிலர் மாதிரி உட்காந்துருப்பான் அந்த நாயை பார்த்தா நீங்களே மிரண்டுருவீங்க அவன் பேர் வேற எதுவும் மிஸ்டர் சீஸ் என்னடா ஏதோ பெரிய ஜெயிலர்னா மக்க மாதிரி பேராச்சு அப்படி கேட்டீங்கன்னா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல சரி இந்த வீணா போய் நான் இப்போ இவ்வளோ நேரம் ஸ்பீச் ஹூக்க தூக்கி போட்டேன் இந்த ஹூக்க வச்சு பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ண நம்ம கொலை பண்ணோம் அந்த லெவல்லாம் போக மாட்டோம் இப்போதைக்கு என்ன பண்ணுவோம் லேபுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது இந்த லேபுக்கு வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படி கேட்டிங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பாயசம் கிண்ட போகிறோம் அந்த பாயசத்தை பண்ணி ஒரு 4 பண்ணிக்கு வாயில் ஊட்டணும் அந்த பண்ணி பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஒரு மனுஷனை மாறிடுவோம் அதாவது இப்போ ஓ மை காட் கைஸ் இந்த ரூமை ஓ கைஸ் ரீப்ளேஸ் பண்ணி கேள்வி கிடச்சிருக்கேன் இந்த ரூமை முதல்ல பார்க்கல போல நான் இப்போ என்ன பண்ணுவோம் இதை ரீப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம் சார் அம்மா சார் ஒருத்தர் கொலை பண்ணுறா சார் எனக்கு என்ன பண்ணி தெரியல சார் வாங்க சார் நீங்கள் மாசமாக போகிறேன் இடத்த அடைச்சி வச்சுட்டான் கொஞ்ச நேரம் நல்லா தானே இருந்தேன் எல்லாம் பேச்சு எடுத்துருவோம் உங்களுக்கு சரி இப்போதான் என்ன பண்ணுவோம் அப்படி கேட்டிங்கன்னா டாக்டர் வெட்டின ஒருத்தர் இருப்பான் அவனை பார்த்தா நான் கூட்டு வரணும் அதுக்கு முன்னாடி இப்போதைக்கு என்ன பண்ணுவோம் இந்த கதை திறந்து விட்ருவோம் இதாவது கைஸ் இப்போதைக்கு எனக்கு லைப்ரரி பாஸ்னு ஒரு பொருள் தேவைப்படுது அந்த பொருள் வழக்கமாக இங்கே தான் இங்கே இருக்கணும் அவன் பூசணிக்கா அடே எங்கே இருந்தா நீங்களாம் வரீங்க சி ஸோ கைஸ் அந்த நாய் இப்போ நாங்கள் சுற்றிட்டு இருப்போம் மிஸ்டர் மீட்டு பண்ணால் அந்த வழியாக தான் போவோம் அதனால் என்ன பண்ணுவோம் பசங்க நம்ம இந்த நான் பேசி முடிக்க அதுக்கு இவன் வரான் சரி தீப்பா இப்படி இந்த இடத்துக்கு வந்துட்டேன் இப்போ என்ன பண்ணுவோம் அப்படி கேட்டேன் பசட் மேலே போவோம் மேலே போய் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஒயிட்னு ஒருத்தர் இருப்பான் அது வந்து பண்ணி தான் மனுஷன் கிடையாது மொதல் பார்த்தீங்கன்னா மனுஷனாக இருந்தான் ஆனால் பண்ணியே மாற்றான் சரி இப்போ பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணி கூட்டு போகணுமா ஆக நீ வரமாட்ட அடே மக்களை காப்பாற்று சொல்கிறேன் வரமாட்டேங்கிற சரி நான் இப்போ நம்ம கன்வின்ஸ் பண்ணியாச்சே இப்போ என்ன பண்ணுவோம் அடே இன்னும் ஆமையோட பொறுமை வர மக்களே இந்த மாதிரி ஒரு வீடியோவில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நினச்சி கூட பார்க்கல முன்னாடி இந்த பூசணிக்கா பின்னாடி நம்பி ஒரு பண்ணி வருது இந்த பண்ணியை காப்பாற்ற இதை தவிர எனக்கு எந்த வழியும் தெரியல எனக்கு மன்னிச்சிடுறான் சேர்த்து பண்ணாயே சார் நீ வாங்க சார் அவன் கிடக்க நான் வெட்டிப்பேன் சும்மா சாக்கச்சு விளையாண்டுருக்கான் சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாதுடா இதை இப்படியே ஸோ இந்த கண்ணாடி போட்ட பண்ணி சரி கண்ணாடி போட்டிருக்காங்களேன்னு தெரில இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா உள்ள ரூம்களை கூட்டு போயிடுவான் அதாவது இந்த ரூம்லாம் பார்த்தீங்கன்னா பாயசம் காய்ச்சி வேண்டியிருக்கு அந்த பாயசத்தை பார்த்தீங்கன்னா அந்த பண்ணிக்கு வாயில் ஊட்டி விட்டா இந்த பண்ணி பார்த்தீங்கன்னா மனுஷனை மாறிடுவோம் அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 இன்க்ரீடியன்ட் தேவை அதை பார்த்தீங்கன்னா கூடிச்சு நம்ம கொண்டு வரணும் அதுக்கு முன்னாடி நம்ம பழைய நண்பரான மிஸ்டர் சீஸ் வந்து பார்ப்போம் இவரோட பின் கதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதாவது மக்களே நம்ம சீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நிம்மதியாக வச்சு ஒரு பொம்மை விளாண்டுருக்காப்புல அந்த பொம்மை ஒரு பஞ்ச பதையை தூக்கிட்டு போயிட்டான் அந்த பொம்மை பார்த்தா நம்ம கண்டுபிடிச்சி சொல்லி நம்ம நாயை சாவடிக்கிறான் என்ன கொடுமடாது அதாவது இப்போ என்ன பண்ணணும் அது பொம்மையாக எடுக்கலாம் கை கொடுக்குறோம் திருப்பி நம்ம கையில் கொடுக்குறோம் நான் சொன்ன எதுவும் புரிஞ்சிருக்காது அதனால் என்ன பண்ணுவோம் அதான் பூசணிக்கா தெரியா ஏன்னா எங்கே இருந்தாலும் வரீங்க நீங்களாம் அதுக்கப்புறம் என்ன செஞ்சு கேட்காதீங்க எப்படி செத்து போயிருப்போம் உங்களுக்கே தெரியும் அதாவது என்ன பண்ணுவோம் இப்போ செத்து என்ன பண்ணுவோம் பேண்டில் பண்ணி அதே பண்ணி இதை நான் எதிர்பார்க்கல பிறந்த அடுத்த சிங்கம் சாவடிச்சிட்டாங்க இன்னும் கொடுமடாது சரி பரவாயில்ல இப்போ என்ன பண்ணுவோம் நம்ம பழைய நண்பரான சீஸை பார்த்தாச்சு அதனால் இல்லை போகிற பேசுகிறதா இங்கே வரான் அதாவது இப்போதைக்கு பார்த்தா பாய்லர் ரூம் எதுவும் இல்லை இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கேபினட் ஹேண்டில் ஒரு பொருள் தேவை அந்த பொருளை ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன் அதை வச்சா நம்ம சீவங்க எடுக்க முடியும் அதை வச்சா பார்த்தா பொம்மையை கண்டுபிடிக்க முடியும் அந்த பொம்மையை கொடுத்தா தான் இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொருள் கொடுப்பான் அதில் பார்த்தீங்கன்னா ஸோகேஸ் இப்போதைக்கு எனக்கு கேபினட் ஹேண்டில் தேவை அதுக்காக ஆடு பார்க்கலான்னு பார்த்தா ஆடு ஒரு காவல் என்ன கொடுமடாது மக்களே அடுத்த ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா பொம்மையாக தேடி கேமண்ட் ஹேண்டெலாம் பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருந்தேன் கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை இப்போ என்ன பண்ணுவோம் இது ஸ்லாப்பில் போய் இந்த காலம் திறக்கல இதுக்குள்ளே இருக்குது வாய்ப்புன்னு இருக்கேன் சரி இப்போ என்ன பண்ணுவோம் கீழே வந்து மிஸ்டர் ஆஹா இவன் என்னை பார்த்தானது இல்லையே என்ன புக் இருக்குது புக் வச்சு நான் வச்சுக்கிறது ஸோகேஸ் இப்படி சந்துக்குள்ள வந்து ஒழிஞ்சுக்கிட்டேன் இப்போதைக்கு என்னை பார்த்தான் தெரியாம முடியலாம் மக்களே இந்த மிஸ்டர் பண்ணி அநியாயம் என்ன வச்சு பாயசம் பண்ணிட்டு இருக்காங்க இதை பண்ணி கூட்டுற பாயசம் தான் எனக்கு இல்லடா ஆஹா இதான் என்ன சட்டியில் போட்டு வறுக்கிறாங்க என்ன அளவு பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது மக்களே நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணியோம்
கடைசியில் போய் நம்மளை எஸ்கேப் பண்ண முடியல. ஆனால் என்ன, அது ஈஸி மோடு, நம்மளால் போட கோஸ்ட் மோடு. அதாவது கைஸ் இப்போதைக்கு எங்களுக்கு என்ன சிரன்ஸை காணும். ஏன்னா இங்கே தான் இருந்துச்சு, எங்கடா போச்சு? ஓ மை காட் கைஸ், காணா போச்சு. ஓ மேலே இருக்கா. வேறு எனக்கு மூளை மலிங்கிட்டே வருது, எதுக்குன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போதைக்கு என்ன பண்ணுவோம் அப்படி கேட்டிங்கன்னா, உள்ளே போய் ஒரு 2-3 ஆன்டிடாட் வச்சுருப்பாங்க, அதை போய் எடுத்துகிட்டு வர வேண்டியதான். அதாவது இங்கே இருக்கான் பார்த்தீங்கன்னா இந்த பண்ணியை தான் போய் நம்ம காப்பாற்றுறோம். அதாவது இப்போதைக்கு பாயசத்தை பார்த்தீங்கன்னா கிண்டியாச்சு. இது வந்துட்டு நான் கோஸ்ட் மோடில் ஆல்ரெடி லாண்ட் வச்சுருந்தேன், அதை பார்த்து நான் லாண்டிட்டு இருக்கேன். இப்போதைக்கு இந்த ஏன்னா பண்ணி வாயில் சிகரெட் வச்சுருக்கு, இன்னும் கொடுமடாது. சரி இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த பண்ணிலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டிடாட் போடணும். இந்த பண்ணி அப்படியே கீழே கூட்டு போடலாம்னு கேட்டிங்கன்னா கூட்டு போகலாம், ஆனால் வராது. ஸோ கைஸ் இன்னொன்று போய் எடுத்து வரணும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு என்ன பண்ணுவோம், A few moments later. சார் பண்ணி சார் வணக்கம் சார், அடுத்த ரிஃப்ட்டுக்கு எடுத்தாச்சு. இவனுக்கு என்ன போட முடியுமாண்ணே? ஓ இவனுக்கு போடணும் போல கைஸ், இப்போ நான் வருது. இவனும் பார்த்தீங்கன்னா பண்ணி தான் போல். இப்போ என்ன பண்ண முடியும்னா அவன் இன்னொரு போய் போட்டுருவோம். இன்னும் கூட மாட்டாது. இங்கிட்டு அங்கிட்டு போகிறேன், அங்கிட்டு இன்னும் இந்த பண்ணி ஏடா மக்களை காப்பாற்றணும். ஏய் இல்லை எனக்கு புரியல, இந்த பண்ணி என்ன? ஏய் ஓ இந்த பண்ணியை பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றணும் போல். இதே ஒரு பஸ்ஸில் வச்சுருக்காங்க இவங்க. அட வெட்டி பசங்களா என்ன டே, இது இவ்வளோ பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். இதில் இவங்கள ஒரு 20 வேறு பஸ்ஸில் வேறு இருக்குது. சரி இப்போ என்ன பண்ண அப்படி கேட்டிங்கன்னா, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிரேக்கர் ரூமில் ஒரு எக்ஸ்ட்ரானரி ஹார்ட் இருக்கும். இதை போட்டு நம்ம வெட்டியாக சுற்றலாம் அப்படி கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. அந்த மொதல் ஒரு போலீஸ்காரனை பார்த்து பார்த்தீங்களா, அதாவது போஸ்டிங்காக கிடையாது, போலீஸ்காரன் அதாவது ஆண்ட்ரியூ, அவனை பார்த்து நம்ம போய் பார்க்கணும். ஓ இவன் வந்து நம்ம ஈஸி மோட் அதாவது கோஸ்ட் மோடில் அதான் அடிக்க மாட்டான். அதாவது என்ன பண்ணுவோம், அந்த போலீஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கொடுப்போம். அதாவது இனாவேஷன் எஸ்கேப் பண்ண போகிறோம் பார்த்துக்கோங்க. அங்கே வந்து ஹெலிகாப்டர் வரும், அந்த ஹெலிகாப்டர்லேயே நம்ம தப்பிச்சு போயிடுவோம். அதாவது இங்கே இருக்கான் பார்த்தீங்களா, இவன்கிட்ட கொடுத்தா கேம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். சார் வணக்கம் சார், வந்து வேலையை பாருங்கள் சார். என்னதே ரிசார்ட்டு நீ இது வேலை பார்க்க மாட்டேன் என்னடே இவ்வளோ வந்துட்டான். இப்போ என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறேன். என்ன வெட்டி மாடுமா இருக்கான் கைஸ் பார்க்க, என்ன பண்ணிக்கிட்ட போய் டாஜ் ஆகிட்டு இருக்கான். ஓ மை கேஸ் கைஸ், சூப்பர் மேன், ஸ்டார் மேன். சரி பாட்டெல்லாம் பாட வேணாம். இப்போ என்ன பண்ணுவோம் அப்படி கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிட்டான். என்னடே பண்ணதில் நான் உனக்கு கிரெடிட் மட்டும் உனக்காடா. ஸோ கைஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. இதான் பார்த்தீங்கன்னா கடைசி நாள். நம்ம எஸ்கேப் பண்ண கூப்பிட்டு வராங்களா மாட்டாங்களா, அதாவது நம்மளை வர சொல்கிறான் அது விஷயம். இப்போதைக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா மேலே போய் பார்ப்போம். இதுக்கப்புறம் வேறு டாஸ்க் இருக்கான்னு. ஓகே அவ்வளோ முடிஞ்சு நினைக்கிறேன். என்னடே நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன், உடனே இவன் தான் எல்லாத்தையும் பண்ண மாதிரி நின்றுருக்கான். ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணி தான் மாறிட்டாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சு. அதாவது எல்லாம் பார்த்தா நம்ம எஸ்கேப் பண்ணி கூட்டி போச்சு. ஆனால் கடைசியில் நான் போலீஸ்கிற ஒன்றுமே செய்யலை. வெட்டி அவன் தான் வெட்டி அவன் தொப்பி போட்டு சுற்றிட்டு இருக்கான் வெட்டி இப்போ. அதாவது கைஸ் இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சி நம்ம வீடியோ பண்ண லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கைஸ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். என்ன வேணும்